Students, in the video, CBSE Class 10 students, areas related to circle exercise. We will see the introduction. Now, we will see the exercise questions. Exercise 11.1, first question. Find the area of a sector with the radius 6 cm. If the angle of the sector is 60 degrees, so circle la a sector. So, sector is the circle of radius. So, two radius in the arc connect and the ulla varadhu or a sector, minor sector. It is angle 60 degree irundhadhuna idoda area enna sector oda angle vandu 60 degree irundha idoda area enna appdinu ketirukanga question la. Area of the sector oda basic formula theta by 360 degree into pi r squared appindradha. R endradhu radius, radius already question la inga mention pannirukanga 6 cm appdinu. Ipa substitute pannidalam theta endradhu inga kuduthirukka angle 60 divided by 360 multiple by pi oda value vandu 22 by 7 nam apply panikkinom r squared na r vandu 2 times eludhanum adhaadu 6 square appdin artham 6 square na 6 into 6 appdin eduthukaporam adutha nam 0 ku 0 cancel pannidalam 1 6 r 6 6 r appdin eludhikonga appo 1 by 6 irukku oru 22 by 7 irukku 6 squared na 6 into 6 irukku oru 6 um enna aidum cancel aidu ipo mele multiple panikkalam 6 2s are 12, balance 1, appo 132 kadaikyon. Denominator le already over 7 irukku. Inge radius centimeter la irukkadunala area oda value undadunala centimeter square appdin eludhurum. 132 by 7 centimeter square eludhila. Decimal la venalum neenga divide panni decimal answer um kudukalam. Question number 2 la find the area of the quadrant appdin kuduthirukanga. Quadrant appdina circle naala convert panna adula kadikira oru part ku per dhaan quadrant. Tamil la call circle appdin solluvanga. Idhula irukkira angle vanda 90. Question le mention panna maatanga quadrant nale idu 90 degree da of a circle whose circumference of the circle vandu 22 circumference na in the outer layer circumference of the circle kuduthirukanga adula nda nama radius a kandupidicha and the radius a use panni da quadrant oda area va kandupidikka mudiyum so modala kuduthirukra circumference a use panni area va kandupidichikalam so circumference equal to circle oda circumference oda formula 2 pi r idu nama chinna class la nda apply pannitirukom circumference inga 22 nu irukku appo 22 is equal to 2 into pi oda value 22 by 7 multiple by r value theriyadunala appadi vechukonga so r mattum inda pakkam vechitta matha ella terms anga eduthu poikalam inga already namakitta or 22 irukku 22 by 7 anda pakkam eduthu ponom adhe mari inda 2 ay anda pakkam eduthu ponom 2 anda pakkam 2 by 1 nu eludita anga kondu ponga appo adu 1 by 2 nu eludanum 22 by 7 anga eduthu ponom 7 by 22 nu eludikalam 22 um 22 um cancel aayiduchu appo mele 7 keela 2 irukku appo radius oda value vandu 7 by 2 da நீங்க 7 by 2 னு வெச்சுக்கலாம் இல்ல இத கேன்சல் பண்ணி 3.5 னு எழுதிக்கலாம் சோ கேன்சல் பண்ற காஸ்ட் இயர்க்கு நான் அப்படியே வெச்சிருக்கேன் சோ சர்க்கம்ஃபரன்ஸ் சென்டிமீட்டர்ல கொடுத்திருக்காங்க அப்ப ரேடியஸும் சென்டிமீட்டர் எழுதிக்கோங்க சோ ரேடியஸ கண்டுபிடிச்சாச்சு இப்போ ஏரியா ஆஃப் தி குவாட்ரன்ட் கண்டுபிடிக்கணும் சோ ஏரியா ஆஃப் தி குவாட்ரன்ட் குவாட்ரன்ட்னா இந்த ஒரு பார்ட் தான் அப்ப சர்க்கிளோட ஏரியால பை 4 பண்ணா நமக்கு கிடைச்சிரும் இது நம்ம ஆல்ரெடி நம்மளோட இன்ட்ரோடக்ஷன்ல கிளியரா நான் சொல்லியிருக்கேன் ஏரியா ஆஃப் தி குவாட்ரன்ட் So, area of a quadrant is pi r squared by 4. Pi r squared is the circle. Quadrant is pi 4. So, if you have any angles, you can see that quadrant is a sector. We have to ask the question theta by 360 into pi r squared. We apply the sum of the sum. We apply the theta by 90 and substitute. 90 and 360 cancel 4. We will use the direct quadrant formula. So, value pi value 22 by 7. R squared by 4 இங்க இருக்கு r ஓட வேல்யூ நம்ம क्वेश्चनல இங்க என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் 7 by 2 னு கண்டுபிடிச்சிருக்கோம் அப்ப 7 by 2 ஸ்கொயர் டினாமினேட்டர்ல ஒரு 4 இருக்கு அது டினாமினேட்டர்ல இங்க 4 னு போடலாம் இல்ல இங்க பக்கத்துல இப்படி 1 by 4 னு கூட எழுதிக்கலாம் சோ எழுதிட்டோம் அப்ப ஒரு 22 by 7 இருக்கு r squared ன்றதனால 7 by 2 வ 2 டைம்ஸ் எழுதணும் நம்ம கிட்ட இங்க ஒரு 1 by 4 ன்ற டம் இருக்கு இப்போ இத கேன்சல் பண்ணிக்கலாம் இந்த 7 இந்த 7 னும் கேன்சல் ஆயிருக்கும் 2 டேபிள்ல இது 1 சார் இது 11 சார் So, where is cancel agra madri illa. Ippa numerator le 11 um 7 um multiple panna 77 kadaikudhu. Keela 2 um 4 um cancel multiple pannumbodhu 8 kadaikudhu. 77 by 8 cm square appdin eludhikalam. Adutha question number 3 paakalam. The length of the minute hand of a clock is 14 cm. Or clock oda minute hand vandu 14 cm length la irundhathu. Find the area swept by the minute hand in 5 minutes. 5 minutes la idu evlo area va cover pannum appdin kekkranga. Minute hand இப்போ இங்க இருந்து இப்போ நம்ம கிளாக்ல 1 2 3 அப்படி நம்ம எடுத்துறோம் இங்க 3 இருக்கும் இப்போ இங்க 1 க்கு வந்ததுனா एक्चुअली இது வந்து 5 मिनिट्स அப்ப இந்த ஏரியா மட்டும் தான் நமக்கு கிட்ட கேக்குறாங்க அப்ப இந்த இடத்துல எவ்வளவு ஆங்கிள் இருக்கு அப்படினு தெரிஞ்சதுனா போதும் பேசிக்கா இது வந்து ஒரு செக்டர் இதுல இந்த மினிட் ஹேண்டோட லெந்த் தான் நம்மளோட ரேடியஸ் ஆஃப் தி சர்க்கிள் அப்படினு எடுத்துக்கணும்
இப்போ நம்மளுக்கு இதோட ரேட் ஆங்கிள் மட்டும் தெரிஞ்சால் போதும், நம்ம ஏரியா ஆஃப் த செக்டர் யூஸ் பண்ணி ஏரியா வந்து 5 மினிட்ஸில் எவ்வளோ கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சரி, இந்த ஆங்கிள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். பேசிக்காக ஒரு மினிட் டேர்ன் இருக்குது அப்படின்னா, ஒரு கம்ப்ளீட் சர்க்கிள் எடுக்கிறதுக்கு அதுக்கு எவ்வளோ மினிட்ஸ் ஆகும் அப்படின்னு யோசிங்க. 60 மினிட்ஸ் ஆகும். ஏன்னா 60 மினிட்ஸில் தான் ஒரு கம்ப்ளீட் சர்க்கிள் நம்ம 1 ஹவர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ 60 மினிட்ஸ் அப்படின்றது எவ்வளோ டிகிரினா 360 டிகிரி, ஏன்னா அது ஒரு கம்ப்ளீட் சர்க்கிள். அப்போ 1 மினிட்டுக்கு எவ்வளோ அப்படின்னு ஃபைன் பண்ணுங்கள். 1 மினிட் அப்படின்றது 360 டிகிரி பை 60. ஸோ இதை கேன்சல் பண்ணிட்டோம்னா நமக்கு கிடைக்கிறது வந்து 6 டிகிரி. ஆக்சுவலாக இது வந்து நீங்கள் மைண்டில் கூட ஞாபகம் வச்சுக்கலாம், ரொம்ப இம்பார்ட்டன்ட். 1 மினிட் அப்படின்றது எவ்வளோ டிகிரி அப்படின்னா 6 டிகிரி மினிட் ஹேண்டில். ஸோ மினிட் ஹேண்ட் கொஸ்டினுக்கு இது அப்ளை பண்ணிக்கலாம். 1 மினிட்டுக்கு 6 டிகிரினா கொஸ்டின்ல இங்கே எத்தனை மினிட் கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். 5 மினிட்ஸ் கேட்டிருக்காங்க. எக்ஸாம்பிள் 5 கேட்கல, 48 கேட்குறாங்க, 52 கேட்குறாங்க. எவ்வளோ மினிட்ஸ் கேட்டாலும் 1 டிகிரிக்கு 6 அப்படின்னா அவ்வளோ அவங்க கேட்டிருக்க மினிட்ஸ்க்கு என்னன்றதை நம்ம மல்டிபிள் பண்ணி சொல்லிக்கலாம் ஈஸியாக. அப்போ 5 மினிட்ஸ்க்கு எவ்வளோ ஆங்கிள் வந்து நம்மளுக்கு கவர் ஆயிருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு 1 மினிட்டுக்கு 6, அப்போ 5 மினிட்ஸ்க்கு மல்டிபிள் பை 5 பண்ணிக்கணும். அப்போ இது 30 டிகிரி கவர் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த இடத்துல கவர் ஆயிருக்க ஆங்கிள் வந்து டெஃபினட்டாக 30 டிகிரி தான். மேம் நான் இது அப்படியே நான் மைண்ட்லேயே யோசிச்சுடுவேன், ஏன்னா இங்கே வந்து 3 வரைக்கும் 90 டிகிரி ஃபார்ம் ஆகும், இதில் 3 நம்பர் இருக்குது. அப்போ நான் டிவைடட் பை 3 பண்ணி இதை 30 எடுத்துக்கிட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஈஸியான நம்பர்னால நம்ம டேரெக்டாக எடுக்கிறோம். ஆனால் கொஞ்சம் டஃப்பான நம்பர் கேட்டாங்க அப்படின்னா நம்ம கால்குலேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு 1 மினிட்டுக்கு இதான் டிகிரி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸி. மினிட் ஹேண்டுக்கு தான் இந்த கால்குலேஷன் வரும், அவர் ஹேண்டுக்கு கால்குலேஷன் நமக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இது 5 மினிட்ஸ்க்கு 30 டிகிரி எப்படி பார்த்தாலும். இப்போ ஏரியா கண்டுபிடிக்கலாம். ஏரியா ஆஃப் அ செக்டர் ஃபார்முலா தான் நம்மளோட பேசிக் ஃபார்முலா, தீட்டா பை 360 இன்ட்டு பையார் ஸ்கொயர்ட் அப்படின்றது. தீட்டாக்கு நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது 30 டிகிரி டிவைடட் பை 360 மல்டிபிள் பை பையோட வேல்யூ. அவங்க எதுவுமே மென்ஷன் பண்ணலன்னா நம்ம 22/7 கால்குலேஷன் எடுத்துக்கலாம். ரேடியஸ் அப்படின்றது இந்த மினிட் ஹேண்டோட லென்த்து தான், அது ஆல்ரெடி கொஸ்டினில் 14 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. 14 ஸ்கொயர் இன் ஆர் ஸ்கொயர்ன்றதுனால 14 × 14 2 டைம்ஸ் எழுதிக்கலாம். ஸோ எழுதிட்டோம், இப்போ கேன்சல் பண்ண போகிறோம். ஒரு 0க்கு 1 0 கேன்சல் பண்ணிக்கலாம். இங்கே 3 டேபிளில் 36 கேன்சல் ஆகும். ஸோ இது வந்து 12 டைம்ஸ். 7 டேபிளில் 7 1s are 7 2s are கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ திருப்பியும் 2 டேபிளில் இது 1s are 6 are கேன்சல் பண்ணிக்கலாம். 6ம் இங்கே 14ம் இருக்குது. 2 டேபிளில் 3s are இது 7s are கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ நியூமரேட்டரில் நமக்கு பேலன்ஸ் இருக்க நம்பர் ஒரு 22ம் 7ம் இருக்குது. டினாமினேட்டரில் ஒரு 3 மட்டும் இருந்தது, வேறு எதுவுமே நம்மளுக்கு இங்கே கேன்சல் பண்ணுற மாதிரி இல்லை. ஆன்சர் வந்து சென்டிமீட்டர் ஸ்கொயரில் கொடுக்கணும், ஏன்னா இங்கே சென்டிமீட்டர்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏரியான்றதுனால சென்டிமீட்டர் ஸ்கொயர் மல்டிபிள் பண்ணிக்கலாம். 7 2s are 14, பேலன்ஸ் 1, 14 + 1 = 15, 154/3 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு எழுதிக்கலாம். இதை நீங்கள் டெசிமல் கால்குலேட் பண்ணி எழுதலாம், இல்லை மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் கூட நம்ம ஆன்சரை கொடுக்கலாம். புக்கில் அப்படியே விட்டுருக்கதெல்லாம் அப்படியே விட்டுருக்கேன், நீங்கள் டெசிமல் கால்குலேட் பண்ணி ஃபைனல் ஆன்சர் சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் அவர் சேனல் ஃபார் மோர் வீடியோஸ்.